உங்க வீட்ல ஹீட்டர் இருக்குன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. அதே மாதிரி குளிக்க போறீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஹீட்டரை போடுங்க. போட்டுட்டு 10 நிமிஷத்துல உடனே ஆஃப் பண்ணிருங்க. கட் ஆஃப் ஆன உடனே சிலவங்க என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா குளிக்க போகும்போது போடுறது, அப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆஃப் பண்றதே சுவிட்சை. அப்ப என்ன ஆகும்னா தேவையில்லாம வந்து இந்த மாதிரி காயில் ஏதாவது வீக்கா இருந்தா இந்த மாதிரி எரிஞ்சு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தண்ணியில ஷாக் அடிக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. நீங்க குளிச்சுட்டு வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணதுக்கு மறந்துட்டீங்கன்னா ஹீட்டர் கம்ப்ளைண்ட்ல இருந்துச்சுன்னா ரன்னிங்லேயே இருக்கும், கட் ஆஃப் ஆகாம. அப்போ கரண்ட் பில்லும் அதிகமாக தான் வரும். ஓவர் ஹீட் ஆகி இந்த மாதிரி எரிஞ்சு போயிடும். அதனால வந்து தேவைக்கு மட்டும் ஹீட்டர் போடுங்க.